ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து ஒரு மட்டன் சூப் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு என்ன தேவையான பொருள் அப்படின்னு நம்ம சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு 350 கிராம் வந்து மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து தோல் உரிச்சு வச்சுருக்கேன். இஞ்சி கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு, அப்புறம் ஒரே ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு துண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மல்லித்தலை கொஞ்சம், புதினா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சீரகம், மிளகு, சோம்பு, அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் உப்பு. இதுதான் இப்போ நம்ம சூப் செய்கிறதுக்கு தேவையான பொருள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி சூப் செய்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா மாதிரி அரைச்சிக்கலாம். அதுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், அப்புறம் இஞ்சி பூண்டு, அதுக்கடுத்து தக்காளி இதை சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூன், சோம்பு கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்துட்டு கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுட்டு, அப்புறம் வாசத்துக்கு வந்து புதினா. இந்த மாதிரி நம்ம சூப் வந்து அரைச்சி செய்கிறப்போ நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்கும். புதினா இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம அந்த மசாலா வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் மசாலா வந்து எல்லாத்தையும் போட்டு அரைச்சி செய்கிறப்போ நல்ல சூப் வந்து நீங்கள் செய்கிற சூப் வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும். மோஸ்ட்லி வந்து இப்போ நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப இந்த தக்காளி வெங்காயம் அதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சூப் செஞ்சிங்கன்னா வெறும் அந்த தண்ணி மட்டும் இருக்கிறப்ப அவங்க வந்து ஈஸியாக வந்து டக்குன்னு வாங்கி குடிச்சிருவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து குக்கரில் வந்து சூப் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சூப் செய்கிறதுக்கு வந்து ஒரு குக்கரை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டனை வந்து அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கலர் மாறுற அளவுக்கு வந்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் மட்டனை போட்டுட்டு லைட்டாக அந்த எண்ணெயில் வந்து மட்டனோட கலர் மாறுற அளவுக்கு வந்து சும்மா நம்ம வதக்கிக்கலாம். அதேமாதிரி நீங்கள் மட்டன் சூப் செய்கிறப்ப வெறும் சதை இருக்கிற மட்டும் எடுக்காமல் எலும்போடு இருக்க மட்டன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செய்கிற சூப் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் சும்மா அந்த எண்ணெயில் வந்து நம்ம வதக்கிக்கலாம். மட்டனை வந்து நம்ம ஒரு நிமிஷம் வந்து வதக்கியாச்சு. இப்போ அதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மசாலா, அதை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ அந்த வந்து அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் சும்மா ஒரு 20 செகண்ட் மட்டும் இப்படி கிண்டிட்டு நீங்கள் சூப்புக்கு வந்து எவ்வளோ தண்ணி நீங்கள் ஆட் பண்ணுவீங்களோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எத்தனை பேர் குடிக்கிறீங்க அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ தண்ணி நீங்கள் ஆட் பண்ணணுமோ ஆட் பண்ணிவிட்டு இந்த சூப்புக்கு தேவையான உப்பையும் போட்டுட்டு இப்போ வந்து நம்ம உப்பையும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிட்டு இப்போ நம்ம சூப்புக்கு தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. ஸோ இப்போது நம்ம குக்கரை மூடிட்டு நம்ம விசில் போட்டு ஒரு 5-6 விசில் விட்டுக்கலாம். நான் வந்து 6 விசில் விடுவேன். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து மட்டன் வேகிறதுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் விசில் விடுவீங்களோ அது மாதிரி விட்டு எடுத்துக்கோங்க. ஸோ வந்து மட்டன் வந்து ஒரு 6 விசில் வரட்டும், நம்ம வெயிட் பண்ணணும். அவ்வளோதான், நம்ம சூப் வந்து 6 விசில் வந்து அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நம்ம அதில் கொத்தமல்லி தூவிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கலாம். மட்டன் சூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம மசாலா வந்து அரைச்சி மட்டன் சூப் செய்கிறப்போ சூப் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வந்து ஹோட்டல்ஸ்லாம் சாப்பிட்றப்போ என்ன ஒரு ஃப்ளேவரில் நம்ம சூப் இருக்குமோ அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கிடைக்கும். இது வந்து குழந்தைகளும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது என் பையனுக்கு நான் கொடுத்துருக்கேன். குழந்தை ஒரு வேளை ப்ளெயினாக வந்து அந்த சூப்பை குடிக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து ஒயிட் ரைஸில் கூட மிக்ஸ் பண்ணி அந்த சூப்பை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அது வந்து அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து வீட்டில் அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.